ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு கஷாயம் செய்வது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சுக்குங்க. இந்த சுக்கு மாவு சுக்குன்னு இது பேர். இந்த சுக்கு நல்லா வாங்கி நம்ம நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன் பாருங்கள். சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் இந்த கஷாயத்தில் சுக்கு இடம்பெறுதுங்க. அடுத்து இது சுக்கு தொண்டை வலி, கரகரப்பு, உடலுக்கு சுறுசுறுப்பு தரக்கூடியதில் இந்த சுக்கு முதன்மை இடம் இருக்குங்க. நச்சு கழிவுகள்லாம் வெளியேற்றும் தன்மையும் இந்த சுக்குக்கு இருக்குங்க. அதனால் சுக்கு. அடுத்தது மல்லி. இந்த மல்லி நம்ம பார்த்துருக்கோம், மிளகாத்தூள்லாம் போட்டு அரைப்போம் இல்லைங்களா? இது மல்லி 50 கிராமு, சுக்கு 25 கிராம் அளவு சொல்லணும்னா 25 கிராமு, மல்லி 50 கிராம். இந்த மல்லியோட தன்மை என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம குடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாவை அழிக்கும் சக்தி இந்த மல்லிக்கு இருக்குங்க. அதனால் இந்த மல்லியும் இந்த கஷாயத்தில் சேர்த்துருக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா மிளகு. இது நம்ம மிளகு ஜீரகம் எப்பவுமே ரசம் வைப்போம் இல்லையா? அந்த மிளகு 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, இப்படிங்க. இது எல்லாமே நம்ம அஞ்சரை பெட்டியில் நம்ம வச்சுருக்கிறது தான். இது நம்ம மருந்து கடைகளில் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா இந்த கஷாயத்துக்கு நமக்கு ஈஸியாக. ஃபஸ்ட்டு சுக்கு போட்டுக்கிறோம் பாருங்கள். சுக்கு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக அந்த மாதிரி வறுத்துங்க. இது பண்ணுதா? மல்லி 50 கிராம் சொன்னேன் இல்லையா? இது 25 கிராம் சுக்கு, மல்லி 50 கிராம். அதே நல்லா வறுத்துங்க. சிம்லே வச்சு தீயாமல் கருகாமல் இருக்க மாதிரி பார்த்து வறுத்துங்க. இப்படிக்க இது கண்டந்திப்பிலி. இதையும் நல்லா பொன்னிறமாக வருங்க. இது அரிசி திப்பிலி பாருங்கள். அடுத்தது அரிசி திப்பிலி போடுறேன். நான் மொத்தமாக பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறதுக்காக நான் எல்லாமே போட்டு வறுத்துக்கிறேங்க. மிளகு, சீரகம், உடம்பை சீராக வைத்துக்கொள்ள உதவக்கூடிய ஒரு பொருள் சீரகங்க. அதனால் அதையும் நான் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். அந்த வாசம் வரும் இல்லைங்களையா? சுக்கு, மிளகு, திப்பிலி, அந்த வாசம் வர வரலும் பொன்னிறமாக வச்சு தீயாமல் வறுத்துக்குங்க. வறுத்தது எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. இப்போ நான் 4 பேர் குடிக்கிற மாதிரி கஷாயம் போட போகிறேன். அதுக்கு 4 பேர் குடிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் மட்டும்தான் நான் போட்டு போகிறேன். பாருங்கள், இந்த டம்ளரில் 2 டம்ளர், இந்த டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றி ஸ்டவ்வில் கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். 2 டம்ளர் தண்ணி. இது 4 பேர் நம்ம குடிக்கலாம். இதில் 2 ஸ்பூன், 4 பேர் குடிக்கிறதுக்கு 2 டம்ளர் தண்ணியும் 2 ஸ்பூன் பொடியும் போட்டு நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள். இதை அப்படியே போட்டு குடித்தா குழந்தைங்களாம் குடிக்கல அப்படின்னா சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை இருக்குது பாருங்கள். அந்த நாட்டு சர்க்கரையும் நம்ம 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏன்னா குழந்தைங்க குடிக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக 1 ஸ்பூனு நாட்டு சர்க்கரை போட்டுங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். பிள்ளைங்க குடிக்கும். அப்படியே செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு நம்ம கொடுக்க பழகணும். இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கிடுங்க.
பெரியவங்க அப்படியே கூட குடிச்சிடலாங்க. ஆனால் குழந்தைங்க குடிக்காதுன்றதுக்கு தான் நான் இதை திரும்ப மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நாட்டு சர்க்கரையை போட்டு, நாட்டு சர்க்கரையும் நமக்கு உடம்புக்கு நல்லது இல்லைங்களா, அதனால் நாட்டு சர்க்கரையை போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. இந்த காலகட்டத்தில் கொரோனா வைரஸு ஒரு காட்டு தீ போல் ரொம்ப வேகமாக பரவி வருது இல்லைங்களா. எந்த வைரஸ் நோயும் இனி வரும் காலத்துலேயும் நமக்கு எந்த வைரஸ் நோயும் நம்மளை தாக்காமல் இருக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நாமே பாதுகாக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையை நம்மளே நம்ம உருவாக்கிக்கணும் இல்லையா. நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்தால் தான் இந்த நோயெல்லாம் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நோய் வருவதற்கு முன்பே இது போல் கஷாயம்லாம் நம்ம செஞ்சு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாங்க. இந்த கஷாயம்லாம் தொண்டையில் ஏற்படுகின்ற வலி, அந்த இருமல், சளி, ஜுரம், உடம்பு வலி இதெல்லாம் நமக்கு சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயங்க இந்த கஷாயம். நல்லா கொதி வருது பாருங்கள், நல்லா கொதிக்கட்டோங்க. அந்த வாசம் வரும் பாருங்கள், அந்த கஷாய வாசனை வரும் பாருங்கள். நாட்டு சர்க்கரை, திப்பிலி, மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாமே கலந்து நல்லா கொதித்த உடனே நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாங்க. சர்க்கரை வந்து நம்ம வெள்ளை சர்க்கரையை நம்ம சேர்க்கக்கூடாது இல்லைங்களா, அதனால தான் இல்லை நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது 5 பேர் கூட குடிக்கலாங்க. இந்த கஷாயத்தை எல்லாருமே வீட்டில் போட்டு குடிங்க. எந்த நோயும் நம்மளை தாக்காதுங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி கஷாயம்லாம் போட்டு நிறைய குடிக்கிறது தான் உடல் வலிமையாகவும் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க இல்லையா. நம்ம இனி வரும் காலங்களெல்லாம் நம்ம இதை பயன்படுத்தினா நமக்கு எந்த ஒரு கெடுதியும் உடம்புக்கு வராதுங்க. நம்ம எந்த வைரஸ் வந்தாலும் நம்ம அதை வந்து எதிர்க்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வீட்டில் போட்டு பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க, நீங்களும் குடிங்க. இதுபோல் இன்னொரு கஷாயத்தில் உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.